my party. We're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah, I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots, till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots, till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? Sometimes you need to let loose, grab juice, get goose, tattoos, taboos, get screwed. Loosen up, buttercup, all those hate comments will never make you feel enough. We're all adequate graduates, heart full of calluses, but we know calculus. Damn, ain't that fabulous? Can't wait to apply all those mathematicus. But we can't get a job that pays us enough. I'm about to pop off. Fuck you, you're lost. We all know that we never really want a boss. So I'ma do what I want to. Something I can't undo. Yeah, I'ma do what I want to. Something I can't undo. I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots, till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? I'm taking 6 shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So I'm taking 6 shots, till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. Taking 6 shots, all straight to the face. I'm taking 6 shots, are you coming with me? சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு இவங்களாம் வருவாங்கன்னு கூட நான் நினைக்கல. அப்புறம் திடீர்னு கண்ணை கட்டி எங்கேயோ கூப்பிட்டு போகலாம், எங்கே கூப்பிட்டு போகலான்னு தெரில. அதான் சத்தியமாக பயந்துட்டே தான் நடந்தேன், எங்கே போகிறேனே தெரில, எங்கேயாவது பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். நிஜமாக செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி யாருமே எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. நிறைய வாய்ஸ்லாம் கேட்டுச்சு என்னன்னு தெரியல. தேங்க்யூ. என்ன இயர் நடந்திருக்கு?
எனக்கு போன இயர் நடந்திருக்கு, போன இயர் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுதான், ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ்லாம் இல்லை, இதுதான் எனக்கு. ஓகே, உங்களுக்கு கீழ் எவ்வளோ பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப பிடிக்கும் நிஜமா. நாங்கள் சீக்கிரம் க்ளோஸ் ஆகிட்டோம், அப்புறம் எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம். ஸோ ரொம்ப பிடிக்கும் எருமை. ஓகே கீர்த்தி, நீங்கள் சொல்லுங்கள், எதனால் போய் இவங்களுக்கு இப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்ன, எதனால் ரீசன்? உங்களுக்கு ரேவதிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவேன், ஹெல்ப்பிங் மைண்ட் இருக்கு. ஸோ அது ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ரேவதி மேலே கோவம் வந்துருந்துச்சு, எப்போ வந்துருக்கு? அதுதான் என்ன தோசை தரலையா? அப்பப்போ சின்ன சின்னதாக வரும், அப்புறம் நாங்கள் சண்டைப்பட்டு அப்புறம் மறுபடியும் பேசி ரொம்ப பெருசாக தான் வந்துருக்கு. இந்த சம்பவம் நடக்குது, இப்போ வரணுமா? சரி, நீங்கள் அழகாக இருக்கீங்களா, ரேவதி அழகாக இருக்கீங்களா? கண்டிப்பாக தான், எனக்கு அவ ரொம்ப இன்னசென்ட்டா இருப்பா. அப்புறம் அப்படியும் சொல்லலாம், அப்புறம் ரொம்ப கேரிங். ஸோ எல்லாமே ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் என்ன மாதிரியே தான் இருப்பா. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஒரே குட்டையில இருந்த மாட்டேங்கன்னு சொல்லுவாங்க. பிடிக்காதுன்னா ஒரு விஷயம் அவளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவள் வந்துட்டு அவங்க வேணான்னு சொன்னால் கூட அவள் போய் போய் இது பண்ணிட்டே இருப்பாள். நான் அது நான் அவட்ட நிறைய டைம் சொல்லிட்டேன், இப்போ ஓகே ஓரளவுக்கு அவள் இது பண்ணிட்டா, அவளையும் மாற்றிக்கிட்டா கொஞ்சம். ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப, நான் சொன்னனால தான் மாற்றிக்கிட்டா. சரி ஓகே, இப்போ ஃபைனலாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கொடுத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல உங்களுக்கு விரும்புறீங்க? உங்களுக்கு லவ் யூ, வேற எதுவும் இல்லை. ஓகே, நீங்கள் ப்ளஸ் பண்ணுற மாதிரி என்ன ஒரு வார்த்தை சொல்ல விரும்புறீங்க ரேவதிக்கு? சீக்கிரம் கம்மிட்டாயிரு, அந்த மாதிரி சிங்கிள் தான் மறட்டு சிங்கிள் பியா. அப்புறம் எனக்கு கூட சுத்த ஆள் இருக்காது, அவ கம்மிட் ஆயிட்டா எப்படி இருக்கு? வீடியோ பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அவளுக்கு பிடிச்சிருக்கு நம்பறேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். அண்ட் உங்களோட விஷயம் வந்து என் ஃப்ரெண்டுக்கு தேவை. ஸோ அவளுக்கும் நீங்கள் விஷயம், நீங்கள் எல்லாருமே அவளுக்கு விஷ் பண்ணிடுங்க கமெண்ட் பாக்ஸில். ஸோ ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே டு மீ, தேங்க்யூ.